யூனிவர்ஸ்லேயே ரொம்பவும் அழகான ஒரு விஷயம் அப்படின்னா அது நம்ம பூமி தான். அதே நேரத்தில் ரொம்பவும் அற்புதமான வித்தியாசமான ஒரு இடம்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட நம்ம பூமிக்கு ஒரு சவுண்ட் இருக்குது. பொதுவாக நம்ம பூமிக்கான சவுண்டுனா நம்ம உருவாக்குற சவுண்டு தான். ஆனால் பூமிக்குன்னு ஒரு தனித்துவமான சவுண்ட் இருக்குது. அது எப்படி உருவாகுது அப்படின்னா, கடல் அலைகள் வந்துட்டு கரைகள் மேலே பட்டு திரும்ப உள் இழுக்கும்போது அதோட ஷாக் வந்துட்டு மொத்த பூமியும் பரவும். இதே நேரத்தில் இந்த சவுண்ட் வந்துட்டு நிறைய மக்களுக்கும் மனுஷங்களுக்கும் கேட்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இது மனுஷங்களுக்கு மட்டும் கேட்குதா அப்படின்னு பார்த்தா அது மட்டும் கிடையாது. ஒரு சில உயிரினங்களும் அதை வந்துட்டு ஹியர் பண்ண முடியும்னு சொல்லி இவங்க ஆராய்ச்சி பண்ணி பார்த்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் அந்த சவுண்டை ப்ளே பண்ண போகிறேன். அது என்னன்னு நீங்களே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. போகும்போது சும்மா போகாமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.